வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் பச்சைப்பயிறு சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சைப்பயிறு நம்ம ஊற வச்சு முளை கட்டி அப்புறமா சுண்டல் பண்ணலாம். நான் வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். இது வந்து கல் உள்ளே இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு காலையில் நான் 6 மணிக்கு இதை ஊற வச்சுருக்கேன். ஈவினிங் 7 மணி வரைக்கும் அது ஊறட்டும். பாருங்கள், 7 o'clock ஆகிடுச்சு. பருப்பு நல்லா வந்து ஊறியிருக்கு. மினிமம் 12 hours ஊறினாலே போதும். கீழே ஒரு பிளேட் வச்சுட்டு மேலே காட்டன் கிளாத் யூஸ் பண்ணுங்கள். இதில் ஊற வச்சுருக்க பச்சை பயிறு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த துணியை ஒரு கயிறு போட்டு கட்டி விட்டணும் நல்லா டைட்டாக. நான் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கதால கீழே பிளேட் வச்சுருக்கேன். நீங்கள் சப்போஸ் நிறைய செய்தீங்கன்னா ஒரு பவுலில் பெருசாக கிளாத் போட்டு கூட நீங்கள் துணியை கட்டி விட்டலாம். நல்லா துணியெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு கயிறு போட்டு நல்லா டைட்டாக கட்டி விட்டுருங்க. கட்டிட்டு இது ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை அது மேலே கவுத்து விட்டுடலாம். மறுநாள் காலையில் 6 மணிக்கு இதை நான் பிரிக்கிறேன். எல்லாமே சூப்பராக முளைச்சி இருக்கு. பாருங்கள், அழகாக முளைச்சி வந்திருக்கு. இப்போ இது வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அடுத்து கடுகு, கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் தான் சேர்க்குறேன். நீங்கள் வெங்காயம்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்படி செஞ்சாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சைப்பயிறு பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படியே சுண்டல் பண்ணி சாப்பிட்றத விட இது போல் முளை கட்டி சுண்டல் சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. பயிறு சேர்த்தாச்சு. ஒரு டைம் இப்படி கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு பயிருக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1/2 டம்ளர் தான் நான் ஊற்றுறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேம் வச்சுடுங்க. அந்த தண்ணி வந்து கொதி வர ஸ்டேஜ் வரும்போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் இது வந்து வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் தான் ஆச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. பச்சைப்பயிர் வந்து சீக்கிரமே வந்து வெந்துடும். பாருங்கள், நல்லா அழுந்தது, நல்லா வெந்துருச்சு. தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான பச்சைப்பயிறு சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for watching.